ஹலோ வியர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பேக்கில் உள்ள பிஞ்சு போன ஜிப்பை எப்படி நாமளே சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிப்பு கையோட உடஞ்சே வந்துடலாம். அப்படி இல்லாட்டி ஒரு சைடு மட்டும் பிஞ்சு வந்துடலாம். அப்படி இல்லாட்டி ஜிப்பு அதுலேயே இருக்கும், ஆனால் பூட்டினீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஜிப்பு வேலை செய்யாது. இந்த மாதிரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்கள் அதே சைஸில் வேறு ஒரு அந்த ஜிப்பை எடுத்துக்குங்க. வேறு ஏதாவது பேக்கில் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்குங்க. அப்படி இல்லாட்டி புது ஜிப் வாங்கிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் ஜிப்பு பிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பேக்லேருந்து அந்த ஜிப்பை கழட்டி எடுத்துகிட்டு இப்போ இந்த பேக்கில் அதை எப்படி மாட்டுறதுன்னு பாருங்கள். ஏதாவது ஒரு சைடோட ஜிப்பில் இந்த மாதிரி நீங்கள் லேஸாக பிளேடை வச்சு அந்த தையலை கட் பண்ணி அந்த ஜிப்பை தனியாக எடுக்கணும். மெதுவாக கையில் காயம்படாமல் பிளேடை வச்சு லேசாக அந்த தச்சிருப்பாங்க அந்த நூலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஷார்ப்பான பிளேடு யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா பேக்கே கட் ஆகிரும். அதனால் லேசாக கொஞ்சம் மொட்டையான பிளேடை வச்சு அந்த சைடில் உள்ள நூலை மட்டும் பொறுமையாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு ஜிப்போட நுனி பகுதியும் தெரிகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜிப்போட முனையில் லேசாக தேங்காய் எண்ணெய் போட்டுக்குங்க. அப்போ தான் ஜிப்பு ஈஸியாக உள்ள நுழையும். அதுக்காக ரொம்ப அதிகமாக வேணால் லேசாக தேங்காய் எண்ணெய் போட்டுக்குங்க. அதே மாதிரி நம்ம அந்த இரும்பு பகுதி ஜிப்போட இரும்பு பகுதியிலையும் லேசாக தேங்காய் எண்ணெய் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நான் இப்போ செய்கிற மாடல் மெத்தடில் நீங்கள் அந்த ஜிப்பை உள்ளே நுழைக்கணும். பொறுமையாக செய்யணும். புதுசாக செய்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த ஜிப்பை வச்சு இந்த ரெண்டு பகுதியையும் அந்த ரெண்டு இடத்துல விட்டு பின்னாடி பிடிச்சி இழுக்கணும். நீங்கள் என்ன போட்டிருக்கனால கொஞ்சம் ஈஸியாகவே வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட வேணாம். ஆனால் புதுசாக உள்ளவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். நீங்கள் 2-3 ஜிப் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் ஜிப்பை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி போட்டு பின்னாடி ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து பிடிச்சி இழுத்திங்கன்னா இந்த ஜிப்பு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஜிப்பு பூட்டாத இந்த ஜிப்பு பூட்ட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம ஏற்கனவே கிழிச்ச அந்த நுனி பகுதியை தையல் ஊசியை வச்சு கைத்தையல் போட்டு லேசாக தைச்சி முடிச்சிடணும். நீங்கள் எப்படி தைக்காமல் விட்டுட்டிங்கன்னா அந்த ஜிப்பு அந்த கேப் வழியாக திரும்ப கலண்டு வந்துடும். அதனால் நீங்கள் எந்த நுனியை பிரித்து எடுத்தீங்களோ அதை கைத்தையல் போட்டு இந்த மாதிரி முடிச்சிடுங்க. இப்போது உங்கள் பேக் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஜிப்பை போட்டு முடிச்சிட்டிங்க. ஏதாவது ஒரு பழைய ஜிப்பை போட்டு நீங்கள் பழகுங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஜிப்பு போனதுக்காக நீங்கள் கடையில் கொடுக்குறதுக்கோ இல்லைனா பேக்கையே தூக்கி போடுறதோ தேவையில்லை. ரொம்ப எளிய முறையில் நம்மளே இந்த ஜிப்பை சரி பண்ணிக்கலாம். அந்த ஜிப்போட இரும்பு பகுதி மட்டும் உடஞ்சி வந்துருச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பேக்லேருந்து அதே சைஸோட இரும்பு பகுதி ஜிப்பை கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். பிடிச்சிச்சின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை.